அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிறுநெறிஞ்சி. பொதுவாக இது கிராமங்களில் திரிகண்டம், காமரசி என்ற பேரில் அழைக்கப்படுதுங்க. இதன் பைனாமியல் நேம் ட்ரிபிளஸ் டெரஸ்டிஸ். தாவரத்துடைய தண்டு, இலை, கனி, விதை என அனைத்து பகுதியிலுமே மருத்துவ முக்கியத்துவம் கொண்டதுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்ஸ் இருக்குது, வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தாவரத்துடைய மொத்த பகுதியும் சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. மேலும் ஆண்களில் காணப்படக்கூடிய டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் குறைபாட்டை இதன் விதைகளை பாலில் கொதிக்க காய வச்சு குடிச்சு வர குணப்படுத்த முடியுங்க. மேலும் நெறிஞ்சி முள் விதை, கொத்தமல்லி விதை ரெண்டையும் ஒன்றா போட்டு காய்ச்சி அந்த தண்ணியை குடிச்சு வரும்போது சிறுநீர் சொட்டு சொட்டா பிரிகிறது, நீர்க்கடுப்பு நோய் குணப்படுத்தப்படுதுங்க. மேலும் பெண்களில் கர்ப்பப்பை அலர்ஜியை இது குணப்படுத்துதுங்க. இதன் மலர்களை கொதிக்கிற நீரில் போட்டு காய்ச்சி குளிர வச்சு குளிக்கும் போது நிறத்தில் மாற்றம் ஏற்படுதுங்க. மேலும் பட்டுச்சேலைகளில் இருக்கக்கூடிய கரைகளை இந்த தண்ணியில் முக்கி எடுக்கும் போது நீக்கப்படுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.